சார் இந்த சாதாரண கொரட்டனால இவ்வளோ பிரச்சனை வருதா? ஆமா, நிறைய பேர் இதான் கொரட்டையை சாதாரண நினைச்சு ரொம்ப நெக்லெக்ட் பண்ணிடுறாங்க. கொரட்டைங்கிறது வெறும் சத்தம் மட்டும் இல்ல. நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண போறது சத்தத்துக்காக இல்ல. ஏன் சத்தம் வருது? மூச்சு அடைக்குது. தூங்குறப்ப காற்று உள்ள போறது தடபடுது. அது கம்ப்ளீட்டா அடைச்சோடனே பேஷண்ட் எந்திரிச்சிருவாங்க. ஆப்னியான்னு சொல்லுவோம். எந்திரிச்சோடனே அடப்பு சரி பண்ணிரும், நல்லா தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. திரும்ப தூங்க ஆரம்பிச்சோடனே என்ன ஆகும்? திரும்ப கொரட்டை வரும், திரும்ப மூச்சு அடைக்கும், திரும்ப எந்திரிப்பாங்க. சோ இந்த சைக்கிள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிறனால அவங்க தூக்கம் தடபடுது. ஸோ குறிப்பா பாத்தீங்கன்னா நிறைய பேர் 100ல இருந்து 500 தடவை தூக்கம் வராம எந்திரிப்பாங்க. அதனால இந்த கொரட்டை வியாதி அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா பேஷண்ட்ஸ் நைட் அடிக்கடி எந்திரிக்கிறனால காலையில தூக்கம் அடிக்கடி வரும். அதனால நிறைய பிரச்சனைகள் வரலாம். அது இல்லாம தூங்குறப்ப மூச்சு அடைக்கிறப்ப செஸ்டுக்குள்ள பிரஷர் கூடும். அதனால நுரையீரல் பிரச்சனை மட்டும் இல்லாம இருதய பிரச்சனைகளும் வரும்.